ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு ஃபேவரட் தமிழ். FTF எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வால்பாறையிலேருந்து கேரளாவுக்குள்ளே இருக்கக்கூடிய திருச்சூர், அதாவது சாலக்குடி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்க அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகிறதுக்கு நீ பாதி தூரம் போயிட்டோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கேரளா செக் போஸ்ட் வரதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட் தாண்டி அப்படியே வந்துட்டோம். அது வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ வந்து செக் போஸ்ட்டை தாண்டிட்டேங்க. செக் போஸ்ட் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேட்கல. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவும் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பணமெல்லாம் ஒன்றும் கேட்கல. நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. வண்டி வெஹிக்கிள்ஸ் நம்பரு, அப்புறம் யார் ஓட்டுறா யார் அந்த மாதிரி எல்லாம் அவங்களோட ஒரு ஐடி ப்ரூஃப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் தான் நோட் பண்ணிக்கிட்டாங்க. மற்றபடி எதுவும் ஜெராக்ஸ் இதெல்லாம் ஒன்றும் வாங்கலை. வியூ வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கிளைமேட் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி தான் இருந்த ரோடே இல்லை ஆக்சுவலாக. அங்கங்கே கல் கொட்டி அப்படி வேலை செஞ்சுட்ருக்காங்க, ரோடு வேலை. அந்த ரோடெல்லாம் கடந்து வந்துட்டு இருந்தோம். அந்த பாருங்க இப்பயும் கூட கல் வந்துருச்சு அதுக்குள்ளே. அந்த மாதிரி அங்கங்கே உடஞ்சி இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு மேனேஜ் பண்ணி அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டோம். வியூ பார்க்க அங்கங்கே நின்று பொறுமையாக நின்று எல்லாம் நம்ம ஏதோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் அப்படிங்கிறனால அந்த காட்டுக்குள்ளே எல்லாம் இருந்து அப்படியே எட்டி பார்த்துட்டு சும்மா வியூவெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது 2 பக்கமும் நல்லா பெரிய மலை சைடு அப்படியே சுற்றி அப்படியே ரோடு போகுது. கீழே பார்த்தீங்கன்னா பள்ளம். அந்த பள்ளத்தில் அப்படியே இறங்கி ஹில்ஸ் ரோடு மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குங்க. அதை அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டுருக்கோம். பாருங்கள் இப்போ கூட பாருங்கள் ஒரு சூப்பரான வியூவு. அந்த வியூவும் பார்த்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்லோ பண்ணி காட்டுற பாருங்க. ஆஃப் ரோடு தாங்க, சும்மா அங்கங்கே ரோடே இல்லை. அது ஆக்சுவலாக சும்மா அங்கங்கே உடஞ்சி பழைய ரோடாட்டு இருக்குது. அதை உடச்சி போட்டிருக்காங்க, வேலை செய்கிறாங்க. அதனால அப்படியே இந்த ஜேசிபி வச்சு அப்படியே எல்லாம் பறித்து விட்டுருக்காங்க. கொஞ்சம் ஸ்லிப்பாச்சு அப்படின்னா கீழே தான் விழுகணும். அதனால் மெதுவாக அப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் காடு பயங்கரமான காடுங்க. அங்கே செக் போஸ்ட்லேருந்து வரும்போதே நம்மளை பயமுறுத்தி வேறு விட்டாங்க. ஒத்தைக்கெல்லாம் போகக்கூடாதுங்க, பின்னாடி 2-3 வண்டி வரும்போது அவங்களை அனுப்பி விட்றேன்னு சொல்லி அங்கே கொண்டாந்து நிற்க வச்சிட்டாங்க. என்ன காரணத்துக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே யானையெல்லாம் நிற்கும், புலி இருக்கும், சிறுத்தை இருக்கும், அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி பயமுறுத்தி வேறு விட்டாங்க. நம்ம பயந்துட்ட மாதிரி நடிச்சிட்டோமா இல்லை உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. எங்கே நம்ம போகிற நேரத்தில் எவனா கணேசன் வந்து நின்றுட்டாருன்னு வைங்க, ஐயா சாமி வணக்கங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம். வேறு நடுக்காட்டுக்குள்ளே வீடு கட்டியிருப்பான் போல் இருக்கு. இல்லைங்க, இது ஏதோ செக் போஸ்ட் போல் இருக்குது. செக் போஸ்ட்டா இல்லை, இது செக் போஸ்ட் இல்லைங்க. அப்படியே ஏதோ கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. டூரிஸ்ட்லாம் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஆஃப் ரோடிங் தொடங்கிருச்சுங்க. மரண மாதம் இருக்குதுங்க. ஒரு ரோடு இல்லை இது. யார் பைக்கிலலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடு வரும்போது தான் மண்டை காஞ்சி போகுதுங்க. இது ரோடே இல்லை, பெரிய கல்லாக கிடக்குதுங்க. அதுக்கு சும்மா கொட்டி விட்டு இங்கே கூட ஓரளவுக்கு மண் போட்டு ஓரளவுக்கு ரப்பி வச்சுருக்காங்க, அந்த மேலே அமுத்திருக்காங்க. ஒரு சில இடங்கள் அப்படியே கல்லை மட்டும் கொட்டி விட்டுருக்காங்க. ரோடு இல்லை. இங்கிட்டு ரைட்டில் ஏறி போகலாம் அப்படின்ட்டு போனோம்னா அங்கிட்டு பள்ளம், லெஃப்ட் ஓட்டி போகலாம் அப்படின்னா பாறை அங்கங்கே நீட்டிட்டு குச்சியாக நீட்டிகிட்டு இருக்குது. ஒன்றும் வழி இல்லை, அந்த கல்லில் தான் போயாகணுங்கிற மாதிரியெல்லாம் ஓட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. பயங்கரமான அட்வென்ச்சரிங் ட்ராவலாக இருக்குது இந்த அன்னைக்கு. சரி, ஏதோ ஒன்று ஆனது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி போய் தான் ஆகணும். நம்ம இன்றைக்கி வெறித்தனமாக போய்கிட்டு இருக்கோம். லடன்னு குதித்து ரொம்பவும் வைப்ரேஷன் ஆகுது. கேமரா நிற்கவே மாட்டேது. மவுண்டை விட்டு கலந்து வந்துருமோங்கிற வேறு பயமாக இருக்குது. அதனால் அப்படியே நம்ம பொறுமையாகவே பார்த்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தேங்க. ஒரு சில இடங்களில் வந்து நான் வீடியோ விளாக் பண்ணலாம் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த ரோட்டில் வண்டி ஓட்டுறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இதில் எப்படி விளாக் பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே போயிட்டுருக்கேன். காய்ஸ், ரொம்ப நேரமாக அந்த ஆஃப் ரோடிங்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு மனசுக்கு நிம்மதியான ஒரு இடம்னா இந்த மாதிரி பாருங்க, சூப்பரான வியூவுங்க. இதை நல்லா தண்ணி கீழே டேமுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே டேமெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கேங்க. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் ரோடு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ரோடு இந்த உடைச்சல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சுங்க. ரோடு நடு காடு, கீழே சமதளத்துக்குள்ளே இறங்கிட்டோம். மலையிலேருந்து இறங்கி ஹில்ஸ்லேருந்து இறங்கி கீழே வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. ஆனால் நடு காட்டுக்குள்ளே ஓட்டிகிட்ருக்கோம். இங்கே தான் அந்த சொன்ன மாதிரி யானைகள் இருந்தாலும் இருக்கும் இந்த இடத்துல எல்லாம். ஏன்னா மூங்கில் அதிகமான இருக்கக்கூடிய இடமா இருக்குது. இங்கே எதுவும் யானைகள் இருந்தாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் அப்படியே பெருமை பம்பி போய்கிட்டு இருக்கோம். அங்கங்கே வர்ற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா யானையோட லத்தின்னு சொல்லுவாங்களா, அந்த யானை லத்திலாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் நிறுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். எங்கேயாவது காட்டுக்குள்ளேருந்து வந்துருமோ அப்படிங்கிற பயத்துலேயே. ஏன் அண்ணன் தலைவர் எங்கேயும் நிறுத்துறாரு போல் இருக்கு, ஸ்டாப் பண்ணுறாரு. எதையோ பார்த்து பயந்துட்டாரா என்னன்னாச்சுன்னு தெரியலையே. என்னாச்சுங்க? கேரளா வண்டி தாங்க. அவங்க பம்புறாங்க, நம்மளை போக சொல்கிறாங்க. சரி, அவங்க ஸ்லோ பண்ணுவாங்க போல் இருக்கு, நம்ம போவோம். நான் ஏதோ யானை எதுவும் இருக்க மாட்டிருக்கு முன்னாடி, வண்டிக்கு முன்னாடி அதில் நிறுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லைங்க, அவங்க ஏதோ ஸ்லோ பண்ணுறாங்க நிறுத்துறதுக்காக. ஸோ அதனால் நம்ம சைடு வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இந்த இடத்துல எல்லாம் ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் ப்ளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா மவுண்டிங் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன். வியூ வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. நடு காட்டுக்குள்ளே நம்ம மட்டும்தான் போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் அந்த எப்படி சொல்லுவாங்க, குருவிகள், அந்த பூச்சி, அந்த மாதிரி ஒரு சவுண்டுகள்லாம் கேட்கும் இல்லைங்களா, கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சவுண்டுகளாக கேட்டுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம்.
வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு இந்த தடவை. இந்த ட்ரிப்பு வந்து நம்ம மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பல இன்னல்கள், தடங்கல்கள் இப்படிலாம் பலதையும் கடந்து அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்ன நடந்தாலும் சரிங்க, நம்ம இந்த ஃபால்ஸை பார்க்காம விட்றதா இல்லை அப்படின்ட்டு வெறித்தனமாக போயிட்டுருக்கேன். கைஸ், நம்ம வர்ற வழியில் இப்போ ஒரு பாலம் இருந்துச்சு. அந்த பாலத்தை உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே பேசிகிட்டே நேராக வந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் திரும்பி போய் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த தண்ணி எல்லாம் தான் சேர்ந்து நமக்கு அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு போகிற தண்ணின்னு நினைக்கிறேன். பாலம் சூப்பரான பாலம். பழைய பாலம் தான் இது. ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டினேன். நம்ம பக்கம் வந்துட்டேன்னு சொல்லி கூகுள் மாத்தாச்சு சொல்லுது. கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்கிட்ட வந்தாச்சு. 100 சார்ஜ் பண்ணாங்க உள்ள ஃபீஸ், என்ட்ரன்ஸ் ஃபீஸு. வந்துட்டாங்க. ஃபால்ஸ் சும்மா வேறு லெவலில் இருக்குது. நம்ம வர்ற வழியில் நடந்த அந்த ஃபால்ஸுக்கு வர்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் பண்ணி வர மாதிரி ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் நடக்க விட்டாங்க. அது பெருசாக வந்து நமக்கு வீடியோ லென்த்தாக போகுது அப்படிங்கிறனால நான் அதை எடுக்கலை. அதுவும் இல்லாமல் மொபைலில் வந்து சார்ஜ் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அப்படியே வீடியோ எடுக்காமல் விட்டேன். வேறு லெவலுங்க எக்ஸ்பீரியன்ஸ். சூப்பராக இருக்குது. வியூ பாருங்கள். இது டாப் வியூ தான். நம்ம இதுக்கு இங்கேருந்து நம்ம வர வழியிலேருந்து ரைட் சைடில் ஒன்று போணுச்சு. நம்ம மொதல் டாப்பை பார்த்துட்டு அப்புறம் பாட்டம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே இப்போ டாப்புக்கு வந்துட்டோம். அப்படி சூப்பராக இருந்துச்சு வியூ. இப்போ பாட்டம் வந்துட்டேங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வியூ வேறு லெவல் வியூவு. சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம ரொம்ப தூரமாக தள்ளி தான் நிற்கிறோம். ஜூம் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா அந்த சாரல் வந்து நல்லாவே படுது நம்ம மேலே. நல்லா குளித்த மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பயங்கரமான உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அலோவ் பண்ணுறதில்ல, கீழே முன்னாடியே தடுத்துட்டாங்க. வேறு லெவலில் இருக்குங்க எக்ஸ்பீரியன்ஸு. இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். நிறைய ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அது நேரில் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. இங்கேருந்து நம்ம இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.